சபை என்பது கடமை அல்ல, பொறுப்பு. ஹல்லேலூயா. கடமையை எடுத்து போடுங்க இயேசுவின் நாமத்துல. கடமை உணர்வுகள் இருந்தா அது இயேசுவின் நாமத்துல இன்னைக்கு உடைச்சிட்டு சொல்லுங்க, நான் செழிப்பாய் மாறுவதற்கு ஒரே ஒரு ரகசியத்தை கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். நான் தேவனுடைய ஆலயத்தில் இருப்பேன். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்களுடைய தேவனுடைய பிரகாரங்களிலே செழித்திருப்பார்கள். துன்மார்க்கருடைய வீடு அழியும், செம்மையானவருடைய கூடாரமோ, நான் சொல்றேன், நீதிமானுடைய கூடாரமோ செழிக்கும். ஓ பெருநெஞ்சன் வடக்கை கொழுவுகிறான். பெருநெஞ்சன் எனக்கு ரொம்ப என்ன ஹார்ட் டச் பண்ண வேர்டு மாத்திரம் நான் சொல்லிட்டு வரேன், டிக்ளரேஷன் பண்ணிட்டு வரேன். இந்த வார்த்தைகள் உங்கள் இருதயங்களிலே பலகைகளை எழுதி வைத்துக் கொள்ளும். பெருநெஞ்சன் வடக்கை கொழுவுகிறான் என்றால் அர்த்தம் என்னன்னா, ரீசன் சொல்றான், இவன் பெருநெஞ்சன். ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். Those who trust in the Lord will prosper.